ஓகே, நான் லைவ் போயிட்டு இருக்கேன். ஏற்கனவே லைவ் இருக்கு, அதை ஆஃப் பண்ணிடுங்க. அதை ஆஃப் பண்ணிட்டேன் மாதாஜி. இது புதுசு. ஓகே, அதை அப்பே பண்ணிட்டேன். ஓகே. ஓகே, லேட்டஸ்ட். ஐ திங்க் மாதாஜி இது நெட் போயிட்டு போயிட்டு வந்துட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். கால நேரத்துல டெய்லி உங்களுக்கு பிரேக் ஆகிட்டே இருக்கும் மாதாஜி. ஓகே, மார்னிங் தான் ma'am போகுது. அப்புறம் மத்த டைம்லாம் ஃபுல்லா மேம். ஸோ பேசிக்லி வில் பி using that 42 days for level 2 and எல்லா சாப்டர்ஸ் எல்லா டீச்சர்ஸும் இன்ட்ரடியூஸ் பண்றோம். அவர் கேட்ட மாதிரி அந்த கீர்த்தன் அண்ட் ஸ்லோகா ஆல்ரெடி லெவல் 1ல ஸ்லோகா ஸ்டார்ட் பண்ணிட்டோம். we'll sort of get that into other levels ஸ்லோகா also. அந்த ஸ்லோகா வந்து பிரசன்டேஷன் ரெடியா ஸ்லோகா வந்து ஸ்லோகா கிளாஸ்மா. ஐ திங்க் either 4 to 5 or 6:30 to 7, 6 to 7. அது ஓகே பட் who was telling மேம் அது தவிர பிரபு வாஸ் டெல்லிங் மேண்டேட்டரிலி 18 டேஸ்லயே ஒரு ஸ்லோகா ஒரு கீர்த்தன் அது இன்ட்ரடியூஸ் வந்து பண்ணணும். that should be taken So அந்த care. 18 டேஸ்ல ஒரே அது பண்ணு. அது பண்ணு. that is already taken care. Level 2 we'll incorporate. Official presentation will float. We are working on it. அதுதான். Sure. இதெல்லாம் தான் we will launch in Tamil. ஆக்சுவலி குவிஸ் அப்புறம் வந்து பிபிடிஸ் எல்லாமே வந்து ரீஃபைன் பண்ணிட்டு இருக்கோம் எங்க இப்போ. ஸோ மேபி மார்ச் கிளாஸ்ல வந்து டிஃப்ரெண்ட் கிளாஸஸ் இது இருக்கும். பிபிடிஸ் ஏன்னா ஸ்டோரி எல்லாம் ஸ்டோரிஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். கடைசியில ஸ்டோரி எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதனால வெரி நைஸ். வில் டு இட். ஓகே. ஓம் நமோ பகவதே. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி குஞ்ச பிஹாரி ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி கோபி ஜனவல்லபாரி ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி யசோதநந்தன பிரஜஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜஜன ரஞ்சன யமுனதீராவனச்சாரி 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 ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ராதா மாதவ பிஹாரி ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே
Hare Krishna, Hare Krishna Krishna, Hare Krishna Hare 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 Hare, Rama Hare Hare Rama, Rama Hare Rama, Rama Rama Hare Rama, Hare Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Hare Krishna Krishna, Hare Krishna, Krishna Krishna Krishna, Hare Hare, Hare Rama Hare Hare Rama, Rama Hare Rama, Rama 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 Rama, Hare Hare. Hare Krishna, everyone. Hare Krishna. Mataji. Hare Hare Krishna. Krishna, ஹரே Mataji. கிருஷ்ணா எல்லாருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ நாம இன்னைக்கு வந்து ஸ்லோகம் நம்பர் 20 வாசிக்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பிரேயர்ஸ். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. Om Namo Bhagavate Namo Bhagavate Vasudevaya. Vasudevaya. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. Om Om Namo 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 Bhagavate Bhagavate Vasudevaya. Vasudevaya. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. Om Om Namo Namo Bhagavate Namo Bhagavate Bhagavate Vasudevaya Vasudevaya. Vasudevaya. நாராயணம் நமஸ்கிருத்யாம் Narayanam Narayanam Namaskritya Namaskritya. நரம் செய்வா நரோத்தமம் Naram Naram Chaiva Chaiva Narottamam. தேவீம் சரஸ்வதிம் வியாசம் Devim Devi Saraswatam Vyasam ததோ ஜயாமுதீரயேத் Tato Jayam Mudirayet அஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு Taprayesha Prayesha Bhadreshu நித்யம் பாகவத சேவையாம் Nityam Nityam Bhagavata Bhagavata Sevaya Sevaya. பகவத்ய உத்தம ஸ்லோகே Bhagavatya Uttama Sloke பக்தேர் பவதே நைஸ்திகே. Bhaktir Bhakti Bhavati Bhavati Naistiki. எஸ் மல்லிகா மாதாஜி ஒரே ஒரு ஸ்லோகம் நீங்க இன்னைக்கு மட்டும் வாசிச்சிருங்க. ஆனா இது இது ரொம்ப பெருசா படிச்சாச்சு இருக்கு. மாச்சாஜி ஏற்கனவே மாதாஜி அது படிச்சாச்சு அது வாசதான் மாதாஜி ஆ நீங்க மாதாஜி ஓகே ஒரு நிமிஷம். ओके तस्मात् भवन्तु हृदयेन जातः सर्वे महीयांशाम् अमुं सनाभम् अक्लिष्ट बुद्धया भ्रमत् भरतं भजाध्वं शुश्रुणां तद्भरणं प्रजानम्. ஸோ இங்க வந்து என்ன ஆக்சுவலி நம்ம இதை படிச்சுட்டு இருக்கோம், இதனுடைய கான்டெக்ட் என்ன, நம்ம இதுக்கு பேக்ரவுண்ட் என்ன, ரிஷபதேவர் வந்து பேசிட்டு இருக்கார் இல்லையா இல்லையா ஸோ என்னெல்லாம் அறிவுரைகள்லாம், அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து குருவுக்கான குவாலிஃபிகேஷன் என்னெல்லாம் கொடுத்தாரு. அதாவது 15வது ஸ்லோகத்திலேருந்து 18வது ஸ்லோகம் எப்படிப்பட்ட குருவை நம்ம ஏற்றுக்கணும், எப்படிப்பட்ட குவாலிட்டிஸ் இருந்தால் அந்த குரு வந்து நிராகரிக்கணும். ஈவன் ஒரு கணவன், அடுத்து ஒரு மனைவி, தாய், தந்தை எனக்கூடிய ஒரு ஸ்தானத்தை கூட நாம் பெறுவதற்கு குவாலிஃபிகேஷன் இருக்கணும் இல்லையா. அப்படி இல்லை என்றால் நாம் அந்த பதவிகளுக்கு வந்து பொருத்தமற்றவர்கள். எப்போ நம்ம பொறுப்புகளை வந்து செய்யலையோ அப்படிப்பட்டவங்க வந்து, அதாவது நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே ஒரு நற்பாதையில எடுத்துட்டு போக முடியாத ஒருத்தர் வந்து குடும்ப வாழ்க்கையை வந்து, அதாவது தேர் நாட் குவாலிஃபைட், அவங்க வந்து அதுக்கு தகுதியற்றவர்கள் அப்படிங்கிற கருத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து ரிஷபதேவர் வந்து கம்யூனிகேட் பண்றாரு இந்த இடத்துல. அப்படின்னா நம்முடைய குடும்பத்தை நாம மாத்திரம் கிருஷ்ண உணர்வுல போனா பத்தாது, நம்முடைய குடும்பத்தையுமே நாம வந்து கரை சேர்க்க வேண்டிய பொறுப்பு நம்ம கிட்ட இருக்கு. அதுக்காக அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி உட்கார வைக்கக்கூடாது. ஓகே, ஸோ அவங்களுக்கு வந்து நீங்க வந்து எல்லாமே ப்ரேயர்ஸ் மூலியமாவே நீங்க செய்துட்டே இருக்கும்போது ஒரு காலகட்டம் வரும்பொழுது அந்த எதிர்ப்புகள் வந்து அவங்க எதிர்க்கிறாங்க இல்லையா, ஏற்றுக்கொள்ள முடியாத மனப்பக்குவம், இது எல்லாமே வந்து அவங்களுக்கு அது வந்து அதனுடைய வீரியம் வந்து குறையவே ஆரம்பிக்கும். அது நாம பண்ணக்கூடிய சமர்ப்பணத்துல தான் இருக்கு, பகவானிடத்துல நாம பிரார்த்திக்கக்கூடிய விஷயங்கள்ல தான் இருக்கு. அது கண்டிப்பா டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகும், இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு நாளைக்கு. ஆனா அது படிப்படியா வந்து குறைஞ்சுன்னே வந்து ஒரு காலகட்டம் வரும்பொழுது இல்லையா, நாம் இருக்கிறோமோ இல்லையோ, ஆனா ஒரு காலகட்டத்துல கண்டிப்பாக அவர்கள் வந்து கிருஷ்ண உணர்வு பாதையில செல்வார்கள். இது கண்டிப்பாக நிகழும். அதுதான் நம்முடைய கடமை அப்படிங்கறது வந்து ரொம்ப அழகா ரிஷபதேவர் வந்து எடுத்து வச்சிருக்கார்.
இறை ஞானத்தை, அதாவது இறைவனுடைய, அதாவது அவரை அடையக்கூடிய பாதையை வந்து நாம வந்து நம்ம குடும்பத்துல நமக்கு தெரிந்த பிறகு நம்முடைய குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு நாம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது நம்முடைய தலையாய கடமை. அப்படிப்பட்ட செயல்ல செய்யாதவங்க குடும்ப தலைவனாக இருப்பதும் வேஸ்ட் இல்லையா, குருவாக இருக்கிறதுமே வேஸ்ட். அப்படின்னா குரு என்ற தாத்பரியத்திற்கு அவர்கள் வந்து குவாலிஃபைடே கிடையாது, அதாவது அவங்க தகுதியே இல்லாத ஒரு நிலையில குருவா இருக்காங்க அப்படிங்கிறது அர்த்தம். இப்ப நாம எல்லாருமே இந்த இடத்துல யாருடைய கருணையால வாசிச்சுட்டு இருக்கோம்? ஸ்ரீல பிரபுபாதருடைய கருணையால வாசிச்சுட்டு இருக்கோம். நமக்கு 16 மாலை 4 ரெகுலேஷன்ஸ் பண்ணா நம்ம அட்லீஸ்ட் கோலோகத்திற்கு செல்றதுக்கான உத்தரவாதத்தை வந்து கொடுத்துருக்க. அதுவும் எப்படி அட்டென்டிவா நம்ம வந்து நாம ஜபங்களை சொல்லணும் இல்லையா? இறைவன் தாழ் பணிந்து நாம் அதை அன்றாடம் சொன்னோம் என்றால் 100% வந்து அந்த உத்தரவாதம் கண்டிப்பாக நிகழும். இது குருவனுடைய வாக்கு. குரு வாக்கு ஆத்தன்டிக்கா வந்திருக்கக்கூடிய குருவனுடைய வார்த்தைகள் என்றைக்குமே பொய்யாகாது இல்லையா? சோ குருவுக்கான குவாலிபிகேஷன் இருந்து அந்த வாக்குறுதியை, அந்த வரத்தை கொடுத்திருந்தா அதன்படிதான் கண்டிப்பாக நடக்கும். ஓகே, சோ நாமளும் அந்த ஒரு பாதையில தான் இருக்கோம். அது போல நம்மள சுத்தி இருக்கிறவங்களுமே அந்த பாதைக்கு எடுத்து செல்றதுக்கு நம்ம கண்டிப்பா பிரயத்திக்கணும். அதாவது எப்படி பிரயத்தனம், அதாவது டைரக்டா பிரயத்தனிச்சுன்னா ரொம்ப கஷ்டம். எவ்வளவு ரிவோல்ட்டிங் இருக்காங்களோ அவ்வளவுமே நான் டைரக்டா போகவே கூடாது. ஓகே, ஸோ நம்ம பிரார்த்தனைகள் மூலியமா வந்து பகவானிடத்துல சமர்ப்பிக்க ஸோ ஒன் ஆஃப் த இது என்னன்னா, இந்த டெம்பிள்ல வந்து ஒண்ணு சொன்னாங்க, காலையில மங்களாரத்திக்கு பகவான் வந்து திருப்பள்ளி எழுச்சி இல்லையா பகவானுக்கு. ஸோ அப்போ அந்த அந்த இது திறக்கிறாங்களே, திரை திறக்கிறாங்களே, அப்ப நாம பகவானை சேவிக்கிறோம் இல்லையா, அந்த சமயத்துல நாம அடுத்தவங்களுக்காக பிரார்த்திக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது ஆன்மீகத்துல கண்டிப்பாக நிகழும். அதே மாதிரி நைட்ல சயன ஆரத்தி மூடும் பொழுதும் கூட பகவான் வந்து வரங்களை கொடுக்கறதுக்காக காத்துட்டு இருப்பாராம். திஸ் வாஸ் த அங்க இருக்கக்கூடிய அந்த சீனியர் டிவோட்டி சொன்னதை உங்க எல்லார்கிட்டயுமே நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அதனால நம்ம சயன ஆரத்தி பார்க்கக்கூடிய அந்த பிராப்தம் இருந்தா அப்பவுமே பகவானுக்கிட்டத்துல அவங்களுக்கெல்லாம் நல் பாதையை வந்து ஏற்படுத்தி கொடுங்கன்னு நம்ம பிரார்த்திக்கலாம். ஓகே, ஸோ இந்த மாதிரி அதாவது அப்ப வரங்களை வாழி கொடுத்துருவாங்க. எஸ்பெஷலி ஜெகநாதர் வந்து ரொம்ப ரொம்ப கருணை உள்ளம் அப்படின்னு சொல்லப்படுறது. ஓகே, பகவான் அந்த ரூபத்துல ரொம்பவுமே மர்சிஃபுல்லா இருப்பாராம். நிறைய லீலைகள் பண்ணியிருக்கார் ஜெகநாத் புரியில. ஸோ ஸ்டில் அந்த அந்த இடமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பழைய காலத்துல இருக்கக்கூடிய அதே மாதிரியான நிலையில தான் இருக்காங்க ஜனங்கள் கூட இல்லையா? அவ்வளவு நம்ம எல்லாம் நாகரிகம் என்ற பெயர்ல இப்ப வாழ்ந்து இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்து அங்க கிடையாது இல்லையா? அங்க முக்கியத்துவமே இறைவனுக்கு தான். எப்ப ஜெகநாதர் வந்து சயனிக்கணும்னு நினைக்கிறாரோ அது வரைக்கும் பாண்டாங்கள் உட்காந்து காத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் சயன ஆரத்தியே நடக்கும். ஓகே, சோ அப்படி இன்னும் தொன்று தொட்டு அந்த லீலைகள் என்பது நிகழ்ந்த வண்ணமே இருக்கிறது. ஸோ தட் இஸ் த குவாலிட்டி ஆஃப் த, அதாவது பகவானுடைய லீலைகள், அவருடைய செயல்படும் தன்மைகள், இதெல்லாம் நம்ம வந்து இதெல்லாம் எண்ணிக்கொண்டே நாம வந்து நம்முடைய பக்தியை வந்து பெருக்கிக்கணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. அன்மியூட் பண்ணாதீங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, அந்த சயனார்த்தி அவர் எப்ப படுக்க போறான்றது அது அவங்க பகவானே சொல்லுவாரா மாதாஜி? அவங்களுக்கு இன்ஃபார்ம். ஆமா, அவங்களுக்கு ஏதோ ஒரு அறிகுறி, அது நமக்கு தெரியாது. அவங்க அவங்களுக்கு அந்த அறிகுறி வந்த உடனே அவங்க சயன ஆரத்தி பாடிப்பாங்க. அந்த சயன ஆரத்தி நிஜமாவே வாழ்க்கையில இன்னொரு வாட்டி நான் போகணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். சோ ரொம்ப அழகான பாடல், அது ஒரியா பாடல் தான். அது எனக்கு தெரியாது. நான் ரொம்ப நைட் எத்தனை மணிக்குன்னு தெரியாது. அது டெலிகாஸ்ட் கூட பண்றது கிடையாது. அங்க நம்ம கோயில்ல இருந்தாதான், பூரி ஜெகநாத் கோயில்ல இருந்தாதான் நம்ம ரிலீஸ் பண்ண முடியும். சோ அது ஏதாவது அந்த அனுபவத்தை இன்னும் எப்படி சஞ்சயன் வந்து அதாவது ரிலீஸ் பண்றாரோ இல்லையா, கிருஷ்ணரும் அர்ஜுனருக்கு இடையில நடந்த அந்த உரையாடலை வந்து சஞ்சயன் ரிலீஸ் பண்றாரு. நான் அந்த சயன ஆரத்தியை வந்து எண்ணும் போதெல்லாம் வந்து ஆனந்தமாக இருக்கிறது ஆக்சுவலி. ஸோ அது மாதிரி ரொம்ப அழகான பாடலும் கூட. அது நமக்கு புரியவும் புரியாது, ஆனா அதை இன்னும் கேட்கணும்னு தோணும். ஸோ அதுதான் பகவானுடைய கிருபை என்பது இல்லையா? அவருக்கான புகழாரங்கள் வந்து அப்படித்தான் இருக்கும். ஸோ ஸோ நம்ம எல்லாருமே பௌதிகத்துல ஒருத்தர் வந்து புகழ்றது 2 வார்த்தை பேசுவோமா, 3 வார்த்தை பேசுவோம் இல்லையா? ஆனா அது அப்பயே மறந்து போகணும். ஆனா பகவானுடைய புகழாரங்கள் மறக்க முடியாது இல்லையா? ஸோ தட் இஸ் த டிஃபரன்ஸ்.
அது ஆன்மீகம், இது பௌதிகம். ஓகே. மேலும் வந்து இப்போ ரிஷபதேவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து சொல்றார், யூ ஆர் ஆல் பார்ன் ஆஃப் மை ஹார்ட். ஏன்னா அவரே வந்து பகவானுடைய அம்சமாக பகவானே பிறந்தவர் இல்லையா. ஸோ அதாவது என்னுடைய ஹிருதயத்திலிருந்து நீங்க எல்லாரும் பிறந்தீங்க. இது ஏன்னாக்கா நம்ம இந்த கர்ப்பதான சம்ஸ்காரத்தை பத்தி நம்ம இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஒருத்தர் வந்து அந்த ஃபர்ஸ்ட் நைட் அப்படிங்கிற அந்த இது பண்றாங்க இல்லையா. ஸோ அந்த அந்த தாம்பத்தியத்துக்காக ஏற்பாடு பண்ணும்பொழுது அந்த இருவருமே இருக்கக்கூடிய மனநிலைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மனநிலைகள் வந்து தெய்வீக தன்மை கொண்டிருந்தால் அதே பாவத்தை கொண்ட அந்த இது வந்து அந்த ஹிருதயத்துல தான் வரணும் இல்லையா. இந்த எண்ண ஓட்டங்கள் வந்து வெறும் புலன்கள் நுகர்ச்சிக்காக இருக்கக்கூடாது, ரிலீஸ் பண்றதுக்காக, அதாவது எக்ஸ்டர்னல் ரிலீஸ்மெண்ட்டுக்காக இருக்கக்கூடாது, வெளிப்புற அனுபவத்திற்காகவும் ஆனந்தத்திற்காகவும் வந்து உடல் தளத்தில் ஏற்படக்கூடிய அந்த இதுக்காக இருக்கக்கூடாது. பேர் ஆனந்தத்தை ஹிருதயத்துல வந்து தாங்கி இருக்கணும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா அன்மியூட் பண்ணாதீங்க, ஏன்னா டிஸ்ட்ராக்ஷன் ஆகுது, ஃப்ளோ வந்து வராது அப்புறம். ஸோ யூஆர் ஆல் பார்ன் ஆஃப் மை ஹார்ட் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருடைய பாவம் அப்படி இருந்தது. யாருடைய பாவம்? ஆல்ரெடி ரிஷபதேவர் வந்து பகவானுடைய இது சொரூபம் இல்லையா. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவரிடத்தில் தெய்வீகமான குணங்கள் தான் வந்து அதிகமாக குடிக்கொண்டிருக்கும் இல்லையா. அந்த குவாலிட்டிஸ் எல்லாமே வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து வழங்கி இருக்கிறார். therefore you should not be like materialistic and enviousness இல்லையா. அதனால நீங்க ஒரு பௌதிகவாதிக்கு இருக்கக்கூடிய இயல்புகளும் பொறாமை கொண்ட, அதாவது காமம், குரோதம், லோபம், பௌதிக தளத்துல இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் எல்லாமே உங்ககிட்ட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றது வந்து சொல்றார். நீங்கள் எல்லோருமே பரதனை வந்து எல்டஸ்ட் பிரதர் இல்லையா, அதாவது மூத்த பிள்ளையா இருக்கக்கூடிய பரதனை வந்து நீங்க வந்து அதாவது ஏற்றுக்கொள்ளணும். அதாவது இங்க அரசனாக who is exalted, பரத மகாராஜாவுமே வந்து பக்தியில வந்து மேன்மையாக இருக்கக்கூடியவர் என்பதையுமே ரிஷபதேவர் இந்த இடத்துல அங்கீகரிக்கிறார் இல்லையா. அதாவது தந்தைக்கு தெரிகிறது இல்லையா தனையனுடைய குவாலிட்டிஸ். கண்டிப்பா நம்முடைய பிள்ளைகளுடைய குவாலிட்டிஸ் நமக்கு கண்டிப்பா தெரியும். நம்முடைய பிள்ளைகளுடைய வீக்னஸ் பார்ட் எது உயர்வான பாகம் எது அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா நமக்கு தெரியும். ஏன்னா இத்தனை ஆண்டுகள் நம்ம பிள்ளைகளை வளர்த்த பிறகு அந்த பிள்ளையினுடைய குவாலிட்டிஸ் வந்து கண்டிப்பாக தெரியும். அந்த தந்தை எனக்கூடிய ஸ்தானத்துல இருந்து ரிஷபதேவர் வந்து இந்த இடத்துல எடுத்துரைக்கிறார். ஸோ அதனால நீங்க எல்லாருமே அந்த உங்களுடைய கடமைகளை வந்து பரதனுக்காக ஆற்ற வேண்டும் இல்லையா. ஸோ இன்க்ளூடிங் விச் வில் இன்க்ளூட் மை சர்வீஸ் ஆல்சோ, அப்படின்னா பகவானுடைய தொண்டுக்காகவும் இல்லையா. ஏன்னா பரத மகாராஜா ஆல்ரெடி இறை தொண்டு பண்ணுகிறார், அந்த தொண்டுக்கும் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும். அதே மாதிரி அரசாள்வதற்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். 2 செயல்கள் இல்லையா. ஒன்று கடமை, ஒன்று வந்து மேன்மையான கடமை இல்லையா. அண்ட் யூ வில் ரூல் த சிட்டிசன்ஸ் ஆட்டோமேட்டிக்லி நீங்க வந்து உங்களுடைய பண்புகளால வந்து அதாவது இந்த பக்தி தொண்டு பண்றதுனால என்ன லாபம் அப்படின்னா இந்த புலன்கள் அனைத்துமே தெய்வீக தன்மையை வந்து அடைகிறது. இதே புலன் தான், ஆனால் இந்த குவாலிட்டி இல்லையா. இப்ப நான் பேசக்கூடிய விதத்திலே வந்து நான் நிறைய விதத்துல மாற்றி பேசலாம் இல்லையா. இப்ப நான் மல்லிகா மாதாஜி நான் திட்டணும்னா வந்து மல்லிகா மாதாஜி நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாக்குவாதத்தை தொடர்ந்து நீ இப்படி பண்ண அப்படி பண்ணன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்காமலேயும் நம்ம பேசலாம் இல்லையா. அதே மாதிரி வந்து மல்லிகா மாதாஜி இது என்ன ஆனது, ஏன் இப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு கேட்கலாம் இல்லையா. அன்பு கொண்டும் கேட்கலாம். ஒரே சமவாதத்தை வந்து நாம, அதாவது இருவருக்கும் நடையில நடக்கக்கூடிய இந்த வாதங்கள் வந்து அன்பு கொண்டும் நாம செய்யலாம். அதே மாதிரி வந்து கோபம் கொண்டும் பேசலாம், இல்ல குரோதம், அதாவது விரோதத்தை மேலோக்கியும் பேசலாம் இல்லையா. ஆனா இது எல்லாமே எங்கிருந்து வருது? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பண்புகள் இருந்துதான் வருது. இந்த பண்பு யார் அடக்கி ஆள்றது? இந்த பண்பு எல்லாமே வந்து நம்ம பிறவியில வரும்பொழுதே வருது. ஆனா அது எல்லாத்தையுமே வந்து பண்படுத்தி எடுத்துட்டு போகிறது எது? மனசு இல்லையா. அந்த மனசு எங்க இருக்கு? ஆக்சுவலி ஹிருதயத்துல இருக்கு இல்லையா. இந்த ஹிருதயம் வந்து தூய்மையா, அந்த ஹிருதயம் எதனால படிந்திருக்கு? 6 விதமான அழுக்குகளால படிந்திருக்கு. அதெல்லாம் தூய்மையானால் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதெல்லாம் இல்லாமல் இருக்கக்கூடிய நிலை எப்போ வரும்? நாம் ஆன்மீகத்தில் திளைத்தால் மட்டும்தான் வரும், இல்லைன்னா கண்டிப்பா வராது. நம்ம பௌதிகத்துல எவ்வளவு நம்ம பௌதிக நோக்கத்தை கொண்டு செயல்படுகிறோமோ அத்தனையுமே வந்து நமக்கு களங்கமாகத்தான் வந்து செயல்படும். ஓகே. ஆனா அதுவே வந்து தெய்வீக நிலையில வந்து இருந்து கொண்டு எவ்வாறு ரிஷபதேவர் செயல்படுகிறாரோ அது போல நமக்கு அந்த குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம வந்து அக்வயர் பண்ணோம்னா
அந்த தெய்வீக குணாதிசயங்களை நாம் செயல்படும் நிலையிலிருந்து நாம் அதை மாற்றி அமைத்து கொண்டால் ஆட்டோமேட்டிக்கலி நாமளுமே வந்து 78% பிரம்மர் அடைஞ்ச அந்த பக்குவத்தை நாம அடைய முடியும். ஓகே, அதிகமா நம்ம 78% தான் போக முடியும். இன் திஸ் வர்ஸ் ஹிருதயா அப்படின்றது வந்து ஹிருதயம். ஓகே, உர அப்படின்றது வந்து அதுக்குள்ள இருக்கக்கூடிய இது செஸ்ட், அதாவது இந்த பகுதி வந்து இந்த ஹார்ட் இஸ் சிச்சுவேட்டட் இல்லையா. எங்க ஹிருதயம் இருக்கு? இந்த ஹிருதயம் வந்து இந்த மார்பு பகுதியில தான் இருக்கு, செஸ்ட்ல தான் இருக்கு இல்லையா. ஆல்தோ இன்ஸ்ட்ருமெண்டலி த சன் இஸ் பார்ன் வித் த எய்ட் ஆஃப் ஜெனிட்டல்ஸ். இந்த பௌதிக உலகத்துல அதாவது தந்தையினுடைய விந்துவினாலதான் வந்து தாயினுடைய கருவுல வந்து அந்த ஜீவன் வந்து ஜெனிக்கிறான். ஆனால் இது வந்து எங்கிருந்து எடுத்து செல்லப்படுகிறது? இதயத்துல இருக்கக்கூடிய மனோபாவம் இல்லையா. அந்த அதாவது மனவாசகம் கடந்த நிலையிலிருந்து ஆற்றினால் அந்த குழந்தை தெய்வீக குழந்தை தான். அதே இந்த பௌதீக புலன்கள் இச்சைக்காக நாம ஆற்றினால் கண்டிப்பாக அந்த மனதும் அதே அழுக்கோடு தான் இருக்கும். அந்த அழுக்கோட தான் அந்த அழுக்குமே வந்து சேர்ந்து அந்த தாயினுடைய விந்துக்கு வந்து இவ்வளோ டிரான்ஸ்பரண்டா வந்து அதாவது வெட்ட வெளிச்சமா நம்மளால வந்து எப்படிதான் இது நடக்கிறது, எப்படி அதாவது நம்ம சொல்லுவோம் விதை ஒண்ணு போட்டா சொர ஒண்ணு வராதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. ப்ராவர்ப் இருக்கு இல்லையா. எதை விதைக்கின்றோமோ அதை தான் நாம் அறுவடை செய்வோம் இல்லையா. பழுதான விதையை நாம் விதைத்தால் அந்த பயிர் வந்து நல்ல விளைச்சல் கொடுக்காது. நல்ல ஆரோக்கியமான ஒரு விதையை விதைத்தால் நல் விளைச்சல் என்பதும் வரும் இல்லையா. அதுவும் சூழலுக்கு ஏற்றவாறு இல்லையா. அதற்கு தேவையானது எல்லாமே கொடுத்தா ஆட்டோமேட்டிக்கலி வந்து இப்போ ஒரு விதை விதைச்ச பிறகு வந்து அதுக்கு நீர் இல்லையா, அதற்கு சூரியனுடைய இது பிரகாசம் இதெல்லாமே வேணும் இல்லையா. அப்பதான் அந்த இது போட்டோசிந்தசிஸ் சொல்லுவாங்க இல்லையா. அது எல்லாமே ஏற்பட்டால்தான் அதுவுமே வந்து இந்த ஆக்சிஜன் கார்பன் டை ஆக்சைடு விடுறது, ஆக்சிஜனை எடுத்துக்கிறது, இது எல்லாமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம் இல்லையா. ஸோ டே டைம்ல வந்து அதிகமான ஆக்சிஜனை விடும், கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கும். அதே வந்து இரவு நேரத்துல வந்து கார்பன் டை ஆக்சைடை வந்து அது விட்டு ஆக்சிஜனை எடுத்துக்கும். இப்படி ஏன்னா வாழ்வு ரசம் என்பது நான் இரவுல தான் இல்லையா. சந்திரனுடைய ஒளியினால் தான் ஒரு தாவரம் வந்து வாழ்வு ரசத்தையே வந்து அதாவது அபிவிருத்தி செய்யறது இல்லையா. ஸோ அப்படி அந்த நிலவு ஒளியினுடைய மகிமையும் நாம படிச்சிருக்கோம் பகவத்கீதையில இல்லையா. ஆனா இந்த இடத்துல ஹிருதயத்தினுடைய சுச்சுவேஷன் அக்கார்டிங் டு ஹிருதய சுச்சுவேஷன் நிஜமாவே இதெல்லாம் நம்ம படிச்சோம்னா நாளைக்கு நம்ம வீட்டுல ஒரு மருமகள் வந்தால் இல்லையா, நம்ம பிள்ளைய வந்து திருமணம் செய்து கொடுத்தால் இதையெல்லாம் நம்ம பரிபாலிச்சா அவங்களுடைய வாழ்க்கை நன்னிலையா இருக்கும்ன்றத வந்து நாம மனசுல வச்சு கொண்டு செய்தல் இதெல்லாமே எங்கேயுமே டீட்டெயிலா நமக்கு வழங்கல. அதனால நம்ம எல்லாருமே வந்து ஸ்ரீல பிரபுபாதருக்கு ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம் இல்லையா. ஏன்னா அந்த பர்பட்ல அவ்வளவு கிளியரா எஸ் இதுதான் அப்படிங்கறத வந்து ரொம்ப கிளியரா கொடுத்திருக்காரு. The semen takes the form of a body இல்லையா. ஹிருதயத்தினுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு இல்லையா அந்த ஆத்மாவுமே அந்த விந்துவுமே வந்து ஒரு ரூபத்தை கொண்டு வருகிறது. ஹிருதயத்துல இருக்கக்கூடிய என்ன கல்மஷம் இருக்கோ அத்தனையுமே அந்த ரூபத்துல வரும். எத்தனை தூய்மையா இருக்கோ அத்தனையுமே அந்த அந்த தாயினுடைய கருவுல வந்து போய் சேரக்கூடிய அந்த விந்துல போயிட்டு வந்து ஃபார்ம் ஆகும். Therefore, according to Vedic system, அதனால்தான் when one begets a child, his heart should be purified. அதனால்தான் நம்ம வந்து வேத சாஸ்திரங்கள் வந்து கண்டிப்பாக சொல்லணும். கர்ப்பதான சம்ஸ்காரம் அந்த இது வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். அப்ப என்ன ஆகும்னாக்கா தூய்மை வந்து ஏற்படும். நம்ம ஹிருதயம் தூய்மையானால் ஆட்டோமேட்டிக்கலி அங்கே தெய்வீக பாவம் இருக்கும். அதே பாவத்தை தான் நாம அந்த தாயினுடைய கருவுக்குமே வந்து அந்த விந்து போய் சேரும். அப்போ பிறக்கக்கூடிய ஜெனிக்கக்கூடிய அந்த குழந்தை அதே பாவத்தை கொண்டு பிறக்கும். ஓகே, ஸோ இது எப்படி நடக்கிறதுன்றது ரொம்ப அழகா இந்த பர்பட்ல சொல்லப்பட்டிருக்கு. ரிஷபதேவாஸ் ஹார்ட் வாஸ் ஆல்வேஸ் அன்கண்டாமினேட்டட் அண்ட் ஸ்பிரிச்சுவல். ஏன்னா அவரே ஸ்வயம் பகவான் இல்லையா. அவர் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலை. அப்போ ஆட்டோமேட்டிக்கலி கலங்கமற்ற நிலை, தெய்வீகமான நிலை உண்டு. அதனால் அவருக்கு பிறந்த குழந்தைகள் அனைவருமே வந்து ஆன்மீகத்தில் வந்து திளைத்திருந்தார்கள். நன்தலஸ் ரிஷபதேவா சஜஸ்டட் எல்டஸ்ட் சன் டு பி தி சுப்பீரியர். அதனால அதாவது முதல் பிள்ளைய வந்து மேன்மையாக எடுத்துரைச்சு அவனுக்கு எல்லாருமே நீங்க சப்போர்ட் பண்ணணும்ன்றதையுமே வந்து ஒரு தந்தையாக அவர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறார். இது மாதிரிதான் ஒரு வீட்டுல வந்து நிகழ வேண்டும் இல்லையா. தந்தையின் சொல் கண்டிப்பாக கேட்கப்பட வேண்டும். ஆனால் அந்த குவாலிஃபிகேஷன் வந்து ரிஷபதேவரை போன்ற தந்தை இருக்கணும் இல்லையா. ஒரு தந்தை குடிச்சிட்டு வந்து நீ வந்து கரெக்டா இருன்னு சொன்னா அந்த பிள்ளை கேட்குமா? நீயே குடிச்சிட்டு வந்து நிக்கிற, உன்னை பார்த்து நான் என்னத்தை கத்துக்கிறது, நானும் இன்னொரு பாட்டில எடுத்துக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க இல்லையா. அதாவது நம்ம சொல்லக்கூடியவங்களுடைய குவாலிஃபிகேஷன் ரொம்ப முக்கியம்.
அப்பதான் கேட்கக்கூடியவர்களுமே அதை வந்து கண்டிப்பா ஏத்துப்பாங்க. நம்ம குவாலிஃபிகேஷனே சரியில்லைன்னா அடுத்தவங்க கண்டிப்பா நம்ம வார்த்தைக்கு வேல்யூவே குடிகாரன் பேச்சு பொழுது விடிஞ்சா போச்சுன்ற மாதிரி போயிடும் இல்லையா? ரிஷபதேவா சஜஸ்டட் தட் இஸ் எல்டஸ்டன் இல்லையா, எல்லாருமே அவனுக்கு வந்து தொண்டு புரியணும்னு சொல்லிட்டு. All the brothers of Bharata Maharaja are advised by Rishabhadeva to adhere to Bharata's service இல்லையா? பரதனுக்கு என்ன தொண்டு செய்யணுமோ அதெல்லாம் நீங்க செய்யணும். ஏன்னா அவரே வந்து தொண்டு செய்ய போகிறார், அந்த தொண்டுக்கு தொண்டு ஆற்ற வேண்டும், சப்போர்ட் இல்லையா? The question may be asked why one should be attached to family members from the beginning. In the beginning it was advised that one should not be attached to home and family. அவரே சொல்லியிருக்காரு இல்லையா? ஸோ கணவனாகிறதுக்கும் தாயாகிறதுக்கும் இந்த மாதிரி குவாலிஃபிகேஷன் அப்படி இல்லைன்னா கிடையாது. மேலும் வந்து பிறப்பினால் வந்து நம்ம வந்து கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை வந்து கிடையாது பை த குவாலிஃபிகேஷன் அப்படிங்கறத வந்து முதல்ல ஒரு 2 ஸ்லோகத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. ஓகே, ஸோ அப்போ அப்படி சொன்ன பிறகு இங்க ஏன் வந்து இப்படி சொல்றார் அப்படின்னாக்கா, இஃப் எ பர்சன் இஸ் குவாலிஃபைட் வி ஹாவ் டு இல்லையா, கொஷின் வரும் இல்லையா? அதுக்கு சொல்றார் மகிஷ்யான் பாதரஜோ அபிஷேக, அதாவது ஒன் ஹேஸ் டு சர்வ் த மஹியான், அதாவது ஒன் ஹூ இஸ் ஸ்பிரிச்சுவலி அட்வான்ஸ்ட் இல்லையா, தட் இஸ் த குவாலிஃபிகேஷன். ஓகே, வீட்டில் பிளைண்டா வந்து முதல்ல பிறந்த குழந்தை வந்து மோசமான குழந்தையா இருந்தா பின்னாடி இருக்க குழந்தைங்க எல்லாம் அவனை ஃபாலோ பண்ணுன்னு சொன்னா என்ன ஆகும்? அவங்கள மாதிரி மோசமாயிடணும். ஸோ த குவாலிஃபிகேஷன் ஆஃப் த ஃபாலோயர் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். யாரை நாம பின்பற்றணுமோ அவங்களுடைய தகுதிகள் மிக மிக முக்கியமானது. அவங்க பக்குவமானவங்களா இருந்தா இப்படிப்பட்ட அட்வைஸ் வந்து அப்ளிகபிள், இல்லைன்னா இந்த அட்வைஸ் வந்து அப்ளிகபிள் கிடையாது. மகத் சேவம் துவாரம் ஆகூர் விமுக்தக, அதாவது மகத் யார் மகத்துவமானவர்களை வந்து நாம வந்து, அதாவது ஒரு பக்குவம் அடைந்த ஒரு பக்தருக்கு நாம தொண்டு புரியும் பொழுது நமக்கான பாதையுமே வந்து, விடுதலைக்கான பாதையுமே வந்து வாய்ப்பு வந்து திறக்கப்படும். அதனால நாம் எப்பவுமே ஒரு குருவுக்கு வந்து நாம தொண்டு பண்ணணும். இந்த இடத்துல வந்து குரு ஸ்தானத்துல யார் ஆக்சுவலி, அதாவது பரத மகாராஜா இல்லையா, அவருடைய அதாவது குரு சிஷ்யர் அந்த இதுல இருந்து எடுத்துட்டு போகும்பொழுது he possesses all the qualities. தனையனா இருந்தாலும் அனைத்து தெய்வீக குணங்களையுமே பெற்றவர், திருத்தொண்டு புரிந்து கொண்டிருப்பவர், and he possesses all qualities for the ruling also. அதனால்தான் பரத கண்டமே அவருடைய பெயரால சொல்லப்பட்டிருக்கு. ரிஷபதேவர் was specifically very exalted இல்லையா, அதனாலதான் பிற குழந்தைகள் எல்லாருமே வந்து அவரை பின்பற்றும்படி வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு நிமிஷம் இல்லையா, பரத மகாராஜா இப்பூலகின் மாமன்னராக வேண்டும் என்று பகவான் அறிவுறுத்துகின்றார் இல்லையா. ஏன்னா அதற்கான தகுதிகள் பரத மகாராஜாவிடம் இருந்தது. இதுவே பரமபுருஷ பகவானின் உண்மையான திட்டமாகும் எக்காலத்திலுமே இல்லையா. யுதிஷ்ட மகாராஜா வந்து அரசாளணும்னு நினைச்சார் பகவான், அவ்வளோ பெரிய அழிவையுமே ஏற்படுத்தவல்ல அந்த மகாபாரத போரையே வந்து நடத்தினார். எவ்வளோ 64 கோடி மக்கள் வந்து மடிந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஐ திங்க் 6th cantoல தான் வருதா சம்வேர் இன் பாகவதம்லயே வந்து பர்பட்ல வந்து சொல்லியிருக்கார் ஸ்ரீல பிரபு. 64 குந்தி பிரேயர்ல தான் வந்த மாதிரி வருதுங்களா? ஓகே, பர்பட்டின் ஞாபகம் இல்ல, ஓகே 64 கோடி ஜனங்கள், அவ்வளவு பெரிய போர் இந்த உலகத்துல இது வரைக்கும் நிகழ்ந்ததே கிடையாது. 64 கோடி ஜனங்கள் வந்து மடிந்தார்கள் என்று அர்த்தம். எவ்வளோ பெரிய அழிவு இல்லையா இது இல்லையா. துரியோதனன் பதவிக்கு வருவதை அவர் ஒருபோதும் விரும்பவில்லை. ஏன்னா அவன் ரஜஸ் மற்றும் தமஸ் குணங்கள்ல உழண்டு கொண்டிருப்பவன் இல்லையா. சுத்த சத்துவத்தில் நிலை பெறுவர்களால் தான் ஒரு உத்தமமான அரசாட்சியை வந்து கொடுக்க முடியும். அதற்கு அந்த குவாலிஃபிகேஷன் இருந்தது யாருக்கு இருந்தாக்கா, யுதிஷ்ட மகாராஜாக்கு தான். அதனாலதான் அவரே வரணும்னு நினைச்சார். இதய ஹிருதய யத்ர தர்மக, அதாவது முந்தைய ஸ்லோகத்துல சொன்ன மாதிரி இதயம் தர்மத்தின் தன்மை என்ன என்பது பற்றி பகவத்கீதையில தர்மத்தினை பகவான் வந்து காப்பாத்துறதுக்காகவும் அதர்மத்தை அழிப்பதற்காகவும் பக்தர்களை ரட்சிக்கிறதுக்காக தான் பகவான் யுகந்தோறுமே தோன்றுகின்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கார் இல்லையா. பரித்ராணாய சாதுனா. ஸோ அதனால உலகின் மன்னனாக ஒரு பக்தனே இருத்தல் வேண்டும் என்றே பகவான் எப்பொழுதுமே விரும்புகிறார். இது நம்மளுடைய விருப்பம் கிடையாது, இறைவனுடைய சித்தம் அது. ஓகே, ஆனா அதற்கான குவாலிஃபிகேஷன் இல்லைன்னா அந்த நாடு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டத்துல வந்து போயிட்டு இருக்கும். இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த உலகத்துல நாடுகளுடைய அரசாளக்கூடியவங்க தன்மையில இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் பார்க்கணும். ஸோ எப்படி வந்து இருக்காங்களோ அதுக்கேற்றவாறு தான் அந்த நாட்டிலையுமே வந்து ஜனங்களுடைய செயல்பாடுகள்
இல்லையா? ஒருத்தர் அடிச்சுக்கிறது. ஸோ இதெல்லாமே ஒருத்தர் சுட்டு மாய்த்து கொள்றது சர்வ சாதாரணமாக நிகழ்க்கக்கூடிய தன்மை இல்லையா? பிறகு அனைவரின் நன்மைக்காக அனைத்தும் நடைபெறும். ஆட்டோமேட்டிக்கலி இட் வில் பி டேக்கன் கேர். ஆள்பவன் கொற்றவன் சமய தர்மங்களோடு அவன் ஆட்சி புரிந்தால் அவனை பின்பற்றக்கூடிய பிரஜைகளும் அவ்வாறே பரிபாலிப்பார்கள். அங்கே தர்மம் என்பது நிலை பெறும், அமைதி என்பது நிலை பெறும் இல்லையா? இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். நிம்மதி என்பது இருக்கும் இல்லையா? தற்சமயம் உலகம் ஜனநாயகத்தில் நாட்டமுடையதாகி நம்ம எல்லாருமே அப்பெல்லாம் மொனார்கி, அதாவது அரசு, முடியரசு, இப்பெல்லாம் குடியரசு இல்லையா? ஆனா முடியரசே பற்ற தேவலாம் போல இருக்கு. குடியரசு ஒண்ணுமே சொல்ல முடியல. ஆயினும் பொதுமக்கள் அனைவரும் ரஜோ மற்றும் தமஸ் குணங்களோடு ஆட்பட்டுள்ளனர். இதனால் தம்மை ஆள்வதற்கு ஒரு சரியான நபரை அவரால் தேர்வு செய்ய முடியவில்லை. ஏன்னா நம்ம தேர்வு செய்யறவங்களே பாத்தீங்கன்னா சூத்ர குவாலிட்டிஸோட இருக்கிறாங்க. ஒரு சூத்ரனை நாம அதாவது வித் ரெஸ்பெக்ட் டு குவாலிட்டிஸ் அவங்கள நம்ம அரச பதவியில உட்கார வச்சா அவங்களுடைய குவாலிட்டிஸை தான் அவங்க எக்ஸிபிட் பண்ணுவாங்க இல்லையா? இப்ப நான் என்ன குவாலிட்டி இருக்கோ அதை கொண்டுதான் நான் என்னுடைய ஆபீஸையே நடத்த முடியும் இல்லையா? ஸோ எனக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் தமஸ்ல இருந்தா என்கிட்ட வேலை செய்யக்கூடிய மக்கள் கூட தமஸ்ல தான் இருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி நான் ரஜோல இருந்தா அவங்களுமே அதே ரஜோ குணத்தை பாவத்தை தான் எடுத்துட்டு வருவாங்க. நான் சத்துவகுணம் இருந்தா அந்த சத்துவகுண பாவத்தை கண்டிப்பா பார்க்க முடியும், இதை உணர முடியும். குடும்ப தலைவனுக்குமே சத்துவகுணம் இருந்தா அந்த குடும்பமே சத்விகமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமான வாய்ப்பு. ஓகே, அதனாலதான் நம்ம எல்லாருமே இந்த சத்துவகுணத்திலேயாவது நிலை பெறணும், சுத்த சத்துவத்துக்கு போகிறதுக்கு. ரஜோ மற்றும் தமசிக்ல நாம செயல்பட்டோம்னா மீண்டும் மீண்டும் இந்த இடத்துல நாம திரும்பி வர வேண்டியதுதான். ஓகே, வீட்டுல இருக்கிறவருடைய ஆட்சியே இப்படி இருக்கும் பொழுது அரசாளக்கூடியவர்களுடைய ஆட்சி முறையிலுமே எப்படி இருக்கணும்ன்றத நாம புரிஞ்சுக்கணும். நிம்மதி, அமைதி இதெல்லாமே தெய்வீகமான குணங்களோட பிறந்தது. அதெல்லாம் இல்லைன்னா அந்த குடும்பத்துல எப்பவுமே சண்டை சச்சரவுகள் நிறைந்த ஒரு சூழலாகத்தான் இருக்கும். ஓகே, அங்க நிம்மதி இருக்காது. அதனால் அரசு முற்றிலும் மாசு அடைகின்றது. அதெல்லாமே கலங்கப்படுகின்றது இல்லையா? பகவத்கீதை நெறிகளை கடுமையாக பின்பற்றி மக்கள் பகவானின் பக்தன் ஒருவனை தேர்ந்தெடுக்க வேண்டும் இல்லையா? A devotee has to rule the government. அப்போ ஆட்டோமேட்டிக்கலி எல்லாம் பக்குவமாயிடும். பக்தன் இல்லைன்னா பௌதிக நிலையில இருந்தா அவன் செயல்படும். பின்னர் தானாகவே ஒரு நல்ல அரசு அமையும். ஆகையினால் ரிஷபதேவர் பரத மகாராஜாவை புவியின் சக்கரவர்த்தியாக வேண்டும் என்று பரிந்துரைத்தார். அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டார் இல்லையா? டிக்ளரேஷன். பக்தனுக்கு செய்யும் தொண்டு பகவானுக்கு செய்யும் தொண்டாகும் இல்லையா? சோ பகவான் தனக்கு செய்யக்கூடிய தொண்டை காட்டிலும் தன் பக்தர்களுக்கு யாராவது தொண்டு புரிந்தால் அதிலே பேரானந்தம் கொள்வார் ஆக்சுவலி இல்லையா? ஏனெனில் ஒரு பக்தனே எப்பொழுதும் பகவானின் பிரதிநிதியாக இஸ் a representative of the God. அவர் மூலியமா தான் இந்த பிரபஞ்சத்துல பகவானை பகவானுக்கான இதெல்லாமே பரப்பப்படுகிறது இல்லையா? அவருடைய செயல்கள் இது எல்லாத்தையுமே எடுத்துரைக்கிறது யாரு? பக்தன். அவனுக்கு யாராவது தொண்டு புரிந்தா அதாவது அதை கண்டு பகவான் ஆனந்தம் கொள்கிறார். பக்தன் பொறுப்பில் இருக்கும் பொழுது அந்த அரசாங்கம் மக்களுக்கு எப்பொழுதும் இணக்கமாக, அதாவது நன்மை செய்யக்கூடிய ஃபேவரபிள், இணக்கம் என்பது ஃபேவரபிளா இருக்கு, நன்மை அளிப்பதாகவும் இருக்கும். நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். ஏன்னா இது எடுத்தா இன்னொரு 1/2 மணி நேரம் ஆயிடுச்சு, பெரிய ஸ்லோகமா இருக்கு. ஓகே, நாளைக்கு பார்ப்போம். ஓகே, வாஞ்ச கல்பதாரூபியஸ்ய கிருபாசி. நாளைக்கு வாசிங்க மல்லிகா மாதாஜி நீங்க. ஓகே, வாஞ்ச கல்பதாரூபியஸ்ய கிருபா சிந்துபேவ ச பதீதானாம் பாவனேபிய வைஷ்ணவேபிய நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम